வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் கம்பெனி தயாரிப்பான 744Fங்கிற டிராக்டர். வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2014 மாடல் வண்டி. 2005 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா 2 பேர். இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60% கண்டிஷன். டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2346 மணி நேரம் ஓடிக்கிற வண்டி இது. 744Fயோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 48 HP. அதனால் நீங்கள் 42 பிளேடு ஹெவி வெயிட் ரொட்டவேட்டரை போட்டு பயன்படுத்திக்கலாம். வண்டி நல்லா சப்போர்ட் பண்ணும். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜின் உள்ள வண்டி இது. 2014 வருஷத்தில் இருக்கிற கிர்லோஸ்கர் இன்ஜின் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரான வண்டி. புக் பண்ணி எடுத்துக்கிற வண்டி. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் உள்ளது. டிராக்டரோட டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு கரண்ட்டில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட் டூக் மற்றும் பம்பர் உள்ளது. டிராக்டரோட பதிவெண் பார்த்தீங்கன்னா TN19U2171, அதாவது செங்கல்பட்டு ஏரியா வண்டி. ஆனால் வண்டி இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அவனாசிக்கு அருகில் உள்ளது. வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 3,80,000 கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொண்டா நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.